ங்கிறது ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருங்கிறது நமக்கு இந்த பில்லர் எல்லாம் போட்டு நம்ம பண்ணுறது, காலம் போஸ்ட் போட்டு பண்ணுறது தான் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். இன்னொன்று அஸ்திவாரம் போட்டு பண்ணுறது, இது வந்து கடகால் அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லுவோம். இதை லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர் பில்டிங் தான். இந்த பில்டிங்கை வந்து இன்றைக்கி நம்ம என்ன டிராயிங் ஃபைனல் பண்ணமோ அந்த டிராயிங் பிரகாரம் ஒரு மார்க் பண்ண போகிறோம். அந்த பில்டிங்கை மார்க் பண்ணி ஃபவுண்டேஷன் ஒர்க்கு ஆரம்பிக்க போகிறோம். ஒரு பில்டிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபவுண்டேஷனுக்காக மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்லாம் நம்ம அதில் பார்க்கணும். அது என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த ப்ராப்பர்ட்டியுடைய டாக்குமெண்ட்டு நம்ம எடுத்து அதில் அந்த சொத்து விவரம் அப்படிங்கிற ஏரியாவில் அந்த லேஅவுட்டுடைய சைஸ் வந்து